பிரைஸ் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மார்ச் மாதம் முதலாவது நாளிலே இந்த வாக்குத்தத்த வசனத்தோடு உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறபடியினால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்திலே வாக்குத்தத்த வசனம் என்று சொல்லி கர்த்தர் எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை என்னவென்று சொன்னால், சங்கீதம் 118 அதிகாரம் 6வது வசனம். சங்கீதம் 118:6. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் என் பட்சத்திலே இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எனக்கு அருமையான தேவ ஜனங்களே, இந்த நாளில் கூட நாம் அநேக விஷயங்களிலே மனுஷரை சார்ந்து இருக்கிறோம். சில காரியங்களை செயல்படுத்தும் பொழுது மனுஷரை நம்பி செயல்படுத்துகிறோம். அது நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு நன்மையாக செயல்பட முடியவில்லை. இதே அதிகாரத்திலே வேதம் சொல்லுகிறது, 8வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பெயரில் பற்றுதலாய் இருப்பது நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இன்னைக்கு நெருக்கங்கள் வரும் பொழுது, சில பிரச்சனைகள் வரும் பொழுது, சில காரியங்களுக்கு தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்பும் பொழுது, இந்த உலக பிரகாரமான காரியங்களாக இருக்கும் பொழுது, ஒருவேளை காவல்துறை அதிகாரிகளோ வருவாய்த்துறை அதிகாரிகளோ சந்திக்கும் பொழுது கூட அவர்கள் நீங்கள் எதிர்பார்க்கிற அனுகூலமான காரியங்களை அவர்கள் செய்து கொடுப்பதில்லை. அதே வேளையிலே ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசத்தோடு காரியங்களை செய்வோம் என்று சொன்னால், நாம் எதிர்பார்க்கிற காரியங்களே நிச்சயமாக அவர் அனுகூலமாக செய்து கொடுப்பார். 7வது வசனம் இப்படியாக சொல்கிறது, எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களின் சரி கட்டுதலை காண்பேன் என்று சொல்லி சங்கீதம் சொல்லப்படுகிறது. உங்களுக்கு எதிராக வரும் எந்த ஆயுதமும் நான் வாய்க்காம போவேன் என்று சொல்லுகிறார். உனக்கு எதிராக வரக்கூடிய பிரச்சனைகள், நெருக்கடிகள், இந்த மாதத்திலே நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது சில நெருக்கடிகளுக்கு மத்தியிலே கடந்து வருவோம் என்று சொன்னால், அதிலிருந்து ஒரு விசாலமான பாதையை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தேவனாய கர்த்தரால் தான் கொடுக்க முடியும். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் என்று சொல்லுகிறது. தாவீது தன்னுடைய மகனே அவனுக்கு எதிராக செயல்பட்டது கூட போல, அதே வேளையிலே தாவீது தன்னுடைய மகனுக்கு எதிராக விட்டு கொடுத்து காட்டு பகுதியிலே ஓடி ஒளியக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்து வந்தது. ஆனாலும் கர்த்தர் அவனுடைய பட்சத்தில் இருந்தபடியினாலே மீண்டும் அரியணைக்கு கடந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பை கர்த்தர் உருவாக்கி கொடுத்தார். அதுபோல் இந்த நாளிலே சிக்லாக் என்ற இடத்திலே அவர்கள் இருக்கும் பொழுது தன்னுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் அவர்கள் கொள்ளை காடி கொண்டு போய்விட்டார்கள் என்று அறிந்து மிகவும் வேதனைப்பட்டார் தாவீது. தேவ சமூகத்தில் ஜெபித்தார், ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும்? என்னோடு இருந்த தோழர்களுடைய மனைவி பிள்ளைகள், என்னுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போய்விட்டார்கள், ஒரு ஆடு மாடு மிருக ஜீவன்கள் கூட ஒன்றும் இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு தேவ சமூகத்தில் ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்னார், நீ அந்த தண்டை பின் தொடர்ந்து போ, நான் மீண்டும் இழந்து போனதை எல்லாம் மீட்டுக்கொள்ள உதவி செய்வேன் என்று கர்த்தர் தாவீதோடு பேசினபடினால் தேவ சத்தத்தை கேட்டு தாவீது தொடர்ந்து கடந்து போய் சிக்லாக் என்ற இடத்துல யுத்தம் பண்ணி தன்னுடைய மனைவி பிள்ளைகள், அதற்கு மேலாக அவரை நம்பி வந்த அநேக பிள்ளைகளையெல்லாம் மீட்டு கொண்டு வந்து அவர்கள் சந்தோஷமாக திரும்பி வந்தார்கள். இந்த சங்கீதத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ நெருக்கடிகளோ பிரச்சனைகள் வந்தாலும் தேவன் நம் பட்சத்தில் இருக்கிற அந்த விசுவாசம் நமக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் மனுஷன் நமக்கு எதிராக எதையும் செய்ய முடியாது. பிரபுக்களே நமக்கு நம்பி வரலாம், நாம் நம்பி அவரை கடந்து போகலாம், ஆனால் அவர்கள் செய்ய முடியாத காரியத்தை என் ஆண்டவராக இயேசு உங்களுக்கு செய்து கொடுப்பார். ஆகையினால் இந்த நாளிலே நெருக்கத்தில் இருக்கிற பிள்ளைகள் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற அவர் வல்லம் உள்ளவராக இருக்கிறார். கர்த்தரை நம்புங்கள், மனுஷரை நம்ப வேண்டாம், பிரபுக்களை நம்ப வேண்டாம், அதிகாரிகளை நம்ப வேண்டாம்.
என் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு துணை இருப்பாராக. கண்களை மூடி செபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த மாதத்தின் முதலாவது நாளில் கூட சில நெருக்கத்தின் மத்தியிலே இருக்கிறபடினால் இதை கவனித்து கொள்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உங்கள் பட்சத்திலே நிற்கிறார். உங்களுக்கு எதிராக செயல்படுகிற மனுஷன் உங்கள் பட்சத்திலே கடந்து வர கர்த்தர் உதவி செய்வார். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் உடைத்து போட்டு அவர் ஆசீர்வதித்து வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் இந்த வாக்குத்தத்த வசனத்தை சுதந்திரித்து இந்த நெருக்கத்தில் இருக்கிற பிள்ளைகள் கர்த்தரை நோக்கி பாருங்கள். நீங்கள் வெட்கப்பட்டு போகாமல் இருக்க கர்த்தர் உதவி செய்வார். தொடர்ந்து இந்த மாதத்தை வழிநடத்துவார், ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.